ஹலோ காய்ஸ், வெல்கம் டு சேனல். நம்ம இன்றைக்கி எப்படி சைனா கிராஸ் எதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம கொஞ்சம் சைனா கிராஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் துருவினேன் இடித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாதாம் துருவி வச்சுக்கணும். ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் வச்சு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் எடுத்து வச்சுக்கணும். சைனா கிராஸை வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் சைனா கிராஸை தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சு இந்த ஏலக்காவை சேர்த்துக்கணும். 150 கிராம் வந்து பாலை கொஞ்சம் சூடு பண்ணிக்கணும். அதில் இந்த சைனா கிராஸை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரோஸ் எசன்ஸ் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை கொஞ்சம் சேர்த்துக்கணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு வேணும்னா நார்மல் சக்கரை போட்டுக்கலாம். அப்படி வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் சக்கரை சேர்த்துக்கிறாச்சு. இந்த மாதிரி வந்து பால் வந்து பொங்கி வந்துட்டோம். சூடு பண்ணி வச்ச பாலை வந்து நம்ம நெய் ஊற்றி வச்சிருக்கிற தட்டில் ஊற்றி வச்சுக்கணும். அதில் துருவி வச்சிருக்கிற பாதாமை சேர்த்துக்கணும். தேங்க்யூ காய்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். அதுக்கப்புறம் ஆறுனத்தையே வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கின்னு சாப்பிடலாம். கட் பண்ணி சாப்பிடணுமா? தேங்க்யூ காய்ஸ்.